ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சவுந்தர் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குபோட்டா வண்டியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த வண்டியை வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வண்டியோட விமர்சனம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இந்த வண்டியை எடுத்துக்கிட்டோம். இந்த வண்டியில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வண்டி வந்து இன்ஜின் வெயிட் வந்து கம்மி. அதனால் ஒரு ட்ராலி போட்டு ஒரு ரேம்பில் ஏறும்போது ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து ஒரு 1 இயர் ஆகிடுச்சு, ஒரு 1000 மணி நேரம் வண்டி ஓடி எடுத்துனா வண்டி வந்து அதே பர்ஃபார்மன்ஸ் தர மாட்டுது, டீசல் மைலேஜ் தர மாட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குது. இதை மூணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் ஆன் பண்ணிங்க. நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் எனக்கு அடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ குபோட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜாப்பனீஸ் டெக்னாலஜி மாடல் தான். ஜப்பானில் வந்து நம்ம சாயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் ஹெவியான சாயில் இருக்கும். ஹெவியான சாயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மண்ணெல்லாம் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, மணல் தர, வண்டல் மண், இழுக்க மண், இந்த மாதிரி நிறைய விதமாக இருக்குது. இதேமாதிரி இழுக்க மண்ணுன்ற மாரி தான் அங்கே ஹெவியான சாயில். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்கும் மண், அங்கே வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால தான் அதை வந்து இது பண்ணி தான் இதை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு தான் இந்த வண்டி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் வெயிட்னு பார்த்தீங்கன்னாலே ஓவரால் 900 கிலோகிராம் தான் இருக்கும் வெயிட்டு. வண்டி ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 1900 கிலோகிராம் தான் சம்திங் தான் வந்து வண்டி ஓவரால் இன்ஜின் வெயிட்டே இருக்கும். இப்போ ஒரு சேத்துல நான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன். ஃபஸ்ட் வீடியோவில் சேர் ஓட்ட நல்லா இருக்கும். இந்த வண்டி நல்லா ஒரு பெஸ்ட்டான வண்டின்னு சொல்லியிருப்பேன். அதில் ஏன் அதை சொல்லியிருப்பேன்னா, இப்போ சொல்ல போகிறேன். இதை சொல்கிறது வந்து நல்லா கேட்டுங்க, புரிஞ்சுக்குங்க. அதில் சொன்னதுக்கு இதுக்கு அர்த்தம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன் இது வந்து சேர் ஓட்ட நல்லா இருக்கும்னா, இப்போ ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஹெவி சாயில்னும் போது ஒரு வெயிட்டான ஒரு வண்டி போச்சுன்னா உள்ளார சகதியில் நல்லா அமுங்கி போகும். அப்படி அமுங்கி போகும்போது டெப்த்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஆனால் வண்டி போயிட்டு டக்குன்னு சடனாக உள்ளே மாட்டிக்கும். இப்போ ஒரு வெயிட் இல்லாத வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா மேலேயே மிதந்துக்கிட்டே போயிடும். மிதந்துக்கிட்டே போகும்போது டெப்த்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதை மெயின் பண்ணி தான் வண்டி வந்து இந்த குபோட்டா வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஜாப்பனீஸ் மாடலில் மேக் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஜின் டிப்பர் போட்டு ட்ராலி ஓட்டும் போது வண்டி வந்து ஒரு ரேம்பில் டிப்பர் போட்டு ஒரு 3 யூனிட் போட்டு போகிறோன்னு வச்சுக்கலாம், வண்டி வந்து ஃப்ரண்ட் லிஃப்டிங் ஆகுது, வீல் ஸ்லிப்பேஜ் ஆகுது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வரும். வந்திருக்குது. எனக்கு வந்ததில் இது வரைக்கும் நான் ஓட்டி, ஏன்னா டிப்பர் அவ்வளோ ஓட்டுறது கிடையாது. ஏன்னா வந்து இன்ஜினோட வெயிட் பார்த்தீங்கன்னா 900 கிலோகிராம்ஸாக இருக்குது. இன்ஜினில் அவ்வளோ வெயிட்டே கிடையாது. அதே மாதிரி ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 1900 கிலோகிராம்ஸாக இருக்குமே உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக ஃப்ரண்ட் லிஃப்டிங் ஆகும் வண்டி. மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது, மகேந்திரா, ஜாண்டியர்லாம் கம்பேர் பண்ணும்போது ஃப்ரண்ட் லிஃப்டிங் ஆகும். இதிலே ஒரு பாசிட்டிவான விஷயமும் இருக்குது. பாசிட்டிவ் விஷயம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதே நீங்கள் ரிவர்ஸ் ரேம்பிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான வண்டின்னு சொல்லுவேன் நான். ரிவர்ஸ் ரேம்பிங் ஏன் பெஸ்ட்டான வண்டின்னு சொல்கிறேன்னா, இன்ஜின் இப்போ ரிவர்ஸில் வந்து இதில் ஒரு 3 டன் போட்டு ஏறிங்கன்னா நல்ல ஒரு வீல் ஸ்லிப்பேஜ் இல்லாமல் வந்து சூப்பராக ஈத்துட்டே வேகலை. வீல் ஸ்லிப்பேஜ் இல்லாமல் எல்லாமே சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகும் மகேந்திரா, ஜாண்டியர் கம்பேர் பண்ணும்போது. ஏன் சொல்கிறேன்னா, வந்து இன்ஜினில் வந்து வெயிட் வந்து ஆட் ஆகுது. டிப்பர் போட்டு ட்ராலியில் வெயிட் போட்டு ஆட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் போகும்போதும் இந்த சைடு 2 சைடு டயர் இருக்குங்களா, இந்த 2 சைடு டயரில் தான் உங்களுக்கு வெயிட் வந்து ஆட் ஆகுமே. இந்த 2 சைடு டயர் ஆட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் ஏறும்போது உங்களுக்கு வந்து நல்ல வீல் ஸ்லிப்பேஜ் ஆகி தான் வந்து ஏறும். ஏன்னா முன்னாடி இன்ஜினில் வெயிட் இல்லைங்களா, அதனால் வந்து உயரத்துக்கு தான் போகும். இதே ரிவர்ஸ் ரம்பிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வெயிட்டுமே இந்த 2 டயருக்கு தான் ஆட் ஆகும். இதுக்கு ஆட் ஆகும்போது வண்டி வந்து ரிவர்ஸில் ஏறும்போது ஃப்ரண்ட் இன்ஜினில் வெயிட் கிடையாதுங்க இல்லையா, அதனால வெறும் டிப்பரோட வெயிட்டை மட்டும் நல்லா ஒரு ஃபோர்ஸாக வந்து நல்லா தள்ளிட்டு போயிடும், இன்ஜின் வெயிட் இல்லாதனால. இதே ஒரு ஜாண்டியர், மகேந்திரன் எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா, இன்ஜினில் வெயிட் இருக்கிறதுனால அந்த இன்ஜின் வெயிட்டையும் எடுத்துக்கிட்டே ஏறணும், பின்னாடி இருக்க டிப்பர் வெயிட்டையும் சேர்த்து மேலே எதிர்த்து போகணும். அதனால் கண்டிப்பாக வந்து ஜாண்டியர்லாம் வந்து வீல் ஸ்லிப்பேஜ் அதிகமாகவே இருக்கும். இதுலேயும் இருக்கும், கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் ஏற்றிட்டு போயிடும். அந்த வண்டிலாம் இது ஏறுற மாரி ஏறவே ஏறாது கண்டிப்பாக. அது வந்து இதில் ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்து இன்ஜினில். அடுத்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னு வச்சுக்கிங்களா, வண்டி வந்து இன்ஜின் வந்து கொஞ்சம் இன்ஜின் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். இன்ஜின் வந்து பிக்கப் 45 ஹெச்பியில் ஒரு 50 ஹெச்பி செய்கிற வேலையை கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஜின் வந்து கொஞ்சம் ஹைக்கான மெயின்டெனன்ஸ் இருக்கும். மற்ற வண்டி மகேந்திராலாம் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 500 மணி நேரத்துக்கு மேலே தான் கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் ஆயில் சர்வீஸ் பண்ணுவாங்க. கியர் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2000-3000 மணி நேரம் தான். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 250 மணி நேரம், 300 இந்த மணி நேரம்லாம் செய்ய முடியும். கியர் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரம். அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமான மெயின்டெனன்ஸ் இருக்கும். மெயின்டெனன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான மெயின்டெனன்ஸ் இது ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வண்டியில் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்ஜின் நீங்கள் எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பார்த்துக்கிறீங்களோ ஒரு 5 வருஷத்துக்கு வண்டியில் கையே வைக்க தேவையில்ல. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்கள் கரெக்டாக மெயின்டெனன்ஸ், இன்ஜின் ஆயில் வந்து கரெக்டாக ஹவரில் மாற்றுறது, கியர் பாக்ஸில் ஹவர் கரெக்டாக மாற்றுறது, எல்லாம் கரெக்டாக மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஒரு 5 வருஷத்துக்கு கையே வைக்க தேவையில்லைங்க. எந்த வேலை செஞ்சாலும் சரி 5 வருஷத்துக்கு கையை வைக்காமல் வண்டி மாட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்கள் இதை வந்து இந்த மெயின்டெனன்ஸ் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கிட்டா போதும். உங்களுக்கு மைலேஜும் சூப்பராக தரும். ஒரு 3 மணி நேரம் மணிக்கு வந்து 3, 3.5 அடியெல்லாம் 3.5லேருந்து 4.5 இதுக்குள்ளே தான் போகும். நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டான மெயின்டெனன்ஸ் கொடுக்குறீங்களா வண்டிக்கு, அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வரும். 3, 3.5 இல்லைனா 3.5லேருந்து 4.5, 4.5லாம் போகவே போகாது. ஏன்னா நான் ஓட்டினது வந்து 3, 3.5, 3.5லேருந்து 4.5 இதுக்குள்ளே தான் போயிருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு போனது கிடையாது. இதுதான் மெயின்டெனன்ஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். பெல் ஐக்கான் ஆன் கொடுத்துங்க. நன்றி, வணக்கம்.